ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்கான சாங்ஸ் எல்லாம் தேடி தேடி டவுன்லோட் பண்ணி ரிங்டோனை செட் பண்ணுறாங்களா நீங்கள்? இனிமேல் உங்களுக்கு வேண்டிய ரிங்டோன்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கண்ட ஆப்ஸை டவுன்லோட் பண்ணணும் தேவையில்லை, இல்லை கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம் தேவையில்லை. உங்ககிட்ட டெலகிராம் ஆப் இருந்தால் போதுமா. டெலகிராமில் போயிட்டு அதில் ரிங்டோன் ரோபோட் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். இப்படி ஒரு பாட் வரும். இந்த பாட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த ரிங்டோன் எந்த சாங் வேணுமோ அந்த சாங்குடைய நேமை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். அந்த சாங்குடைய டிஃப்ரெண்ட் வெர்ஷன் ஆஃப் MP3 சிங் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். அது அழகாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ரிங்டோனை நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஸோ இனிமேல் உங்களுக்கு வேண்டிய ரிங்டோன்ஸை இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோட மட்டும் இருந்தால் போதுமா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ண வந்துடாதீங்க.